Hi friends, welcome to 90s Kids Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஆல் டைம் ஃபேவரட்னு கூட சொல்லலாம். ஐஸ்கிரீம் வீட்லயே எப்படி ஈஸியா செய்யணும்ன்றது தான் பார்க்க போறோம். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஐஸ்கிரீம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்படி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அந்த ஐஸ்கிரீமை நம்ம வீட்ல எப்படி சுலபமா செய்யணும்ன்றதை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல ஒரு 2-3 பேர் அடிக்கடி கேட்டுட்டு இருந்தாங்க ஐஸ்கிரீம் ரெசிபி அப்லோட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். பால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல கெட்டியான பாலாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் நல்ல க்ரீமியாக இருக்கும். நான் அளவு தெரியணுன்றதுக்காக பாலை இந்த மாதிரி கிளாஸில் அளந்து எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு பால் இருக்குது. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாலை நல்லா கொதிக்க வைக்கலாம். பால் சேர்த்து அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறமா நீங்கள் இது கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறாமல் விட்டுட்டிங்கன்னா அது கெட்டியான பால்ன்றதுனால அடியில் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடியிலையும் ஓரங்களே அடி பிடிச்சிரும். ஸோ கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பால் பொங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம சீனி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம எந்த கிளாஸில் பால் எடுத்தோமோ அதே கிளாஸில் 1/2 கிளாஸ் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம். 1/2 கிளாஸ் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் வெள்ளை சக்கரை நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் இனிப்பு சரியாக இருக்கும். டேபிள் ஸ்பூனுனா ஸ்பூனோட அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். வெள்ளை சக்கரை சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விடுங்க. பால் திக்காக இருக்குது, நல்லா கெட்டியான தண்ணி சேர்க்காத பால்ன்றதுனால அடியில் அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம சேர்த்த அந்த வெள்ளை சக்கரை கரைஞ்சி பால் நல்லா கொதிச்சு வரும். பால் நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் இதை நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கேப் விட்டு கிளறி விட்டுட்டு இருங்க. இப்போது பால் கொதிச்சுட்டு இருக்க இந்த கேப்பில் நம்ம கஸ்டர்ட் பவுடர் மிக்சர் ரெடி பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ இதில் கொதிச்சுட்டு இருக்க இந்த பால்லேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து இந்த பவுடரில் சேர்த்துடலாம். இது வெனிலா கஸ்டர்ட் பவுடர் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதில் சின்ன சின்ன கட்டிகள் கூட நமக்கு இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன கட்டி இருந்தாலுமே நம்ம பாலில் சேர்த்ததுக்கப்புறமா அது திரண்டு வந்துடும். ஸோ ஐஸ்கிரீம் டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்து இது இந்த கொதிக்கிற பாலில் சேர்த்துருங்க. இதை பாலில் சேர்த்ததுக்கப்புறமா சரியாக ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இதை கொதிக்க வச்சா போதும். அதாவது நம்ம கஸ்டர்ட் பவுடரை மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதை அந்த கொதிக்கிற பாலில் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். 3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி அந்த மாவும் நல்லா வெந்து க்ரீம் மாதிரி நமக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூடு ஆற வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். சூடு ஆறினதுக்கப்புறமா நல்லா திக்காக மாறிடும். இப்போது பால் சூடு ஆறட்டும். இந்த கேப்பில் நம்ம விப்பிங் க்ரீமை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அதே கிளாஸில் பால் சர்க்கரை அளந்த அதே கிளாஸில் 1/2 கிளாஸ் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா 4லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா பீட் பண்ணுங்கள். நல்லா ஸ்டிஃபான பீக் வர வரைக்கும் இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்தி தான் செய்ய முடியும். நல்ல ஸ்டிஃபான க்ரீம் வரணும், ஸ்டிஃபான பீக் வரணும்னா ஹேண்ட் விஸ்க் வச்சு நம்ம பண்ணால் வராது. இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பண்ணால் தான் இது போல் நல்ல ஸ்டிஃபான பீக், நல்ல ஸ்டிஃபான க்ரீம் நமக்கு கிடைக்கும். இப்போ இது போல் நல்ல ஸ்டிஃபாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம அந்த பால் இருக்கு இல்லையா, அந்த பால் நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறினதுக்கப்புறமா இது நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த விப்பிங் க்ரீம் இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துடலாம். பால் நல்லா சூடு ஆறி இருக்கணும். நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா தான் அந்த க்ரீமில் நீங்கள் சேர்க்கணும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்க்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் இதை அப்படியே கூட செய்யலாம். பட் வாசனை மட்டும் வராது, அது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ இதை ஒரு டைம் முதல்ல மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர், கேசரி கலர் இருக்கு இல்லையா, எல்லோ கலர் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா கலருக்காக தான். நீங்கள் வீட்டில் செய்யும்போது இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வீடியோவில் கொஞ்சம் நல்லா தெரியணுன்றதுக்காக தான் ஃபுட் கலரை சேர்த்துருக்கேன். 2 நிமிஷம் மட்டும் பீட் பண்ணுங்கள். 2 நிமிஷம் பீட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எந்தளவுக்கு க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ இதை நம்ம ஓரங்கள் எல்லாத்தையும் உள்ளே வலிச்சு விட்டுடலாம். ஓரங்கள் எல்லாத்தையும் வலிச்சு விட்டதுக்கப்புறமா இதை ஒரு இந்த மாதிரி பிளாஸ்டிக் wrapper இருக்கு இல்லையா, இதை வச்சு சீல் பண்ணிக்கலாம், கவர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதை நீங்கள் ஃப்ரீசரில் 2 மணி நேரம் வைக்கணும். நான் இதே பவுலில் வைக்கலாம் அப்படின்றதுக்காக பிளாஸ்டிக் wrapper போட்டு கவர் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் வைக்க போகிறேன். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்துடலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயாச்சு. ஃப்ரீசர்லேருந்து வெளில எடுத்தாச்சு.
இப்போ அந்த பிளாஸ்டிக் wrapper இருக்கு இல்லையா, இந்த கவரை வந்து நம்ம பிரிச்சிடலாம். இப்போ இதை மறுபடியும் வந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 டைம் பீட் பண்ணி வைக்கும்போது நல்ல க்ரீமியான ஐஸ்கிரீம் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ தான் ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா இது போல் நான் யூஸ் பண்ணுறது போல் ஏதாவது பிளாஸ்டிக் wrapper வச்சு நல்லா சீல் பண்ணிவிடுங்க, நல்லா வந்து கவர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஐஸ் கட்டி எதுவுமே அந்த க்ரீமியில் ஃபார்ம் ஆகாமல் நல்ல க்ரீமியான ஐஸ்கிரீம் நமக்கு கிடைக்கும். இப்போ 2 நிமிஷம் பீட் பண்ணியாச்சு. பீட் பண்ணதுக்கப்புறமா இதை ஓரங்கள் எல்லாத்தையும் வளைச்சி விட்டுட்டு மறுபடியும் அதே பிளாஸ்டிக் கவர் வச்சு நான் ஃபுல்லாக வந்து சீல் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பவுலை நல்லா க்ளோஸாக கவர் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஃப்ரீசரில் 8 மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். நான் வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் நேற்று ஈவினிங் வந்து ஈவினிங் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் இப்போ எடுத்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு குழம்பு கரண்டி இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் குழிக்கரண்டி, அதை வச்சு இந்த மாதிரி எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பரான ஐஸ்கிரீம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்தளவுக்கு வந்து க்ரீமியாக இருக்குன்னு. ஐஸ்கிரீம் ஸ்கூப்பர் வச்சு தான் எடுக்கணும்லாம் கிடையாது. இந்த மாதிரி குழம்பு கரண்டிலேயே நம்ம கடையில் வாங்குற மாதிரி ரொம்பவே அழகாக வந்து எடுத்துடலாம். ஐஸ்கிரீமோட டெக்ஸ்சரை பாருங்கள். அப்படியே இந்த கடைகளில் விளம்பரத்துக்காக ஒரு போர்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் இருக்கிற மாதிரியே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்க. உங்கள் வீட்டில் யாருமே நம்ப மாட்டாங்க இதை நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால். அந்தளவுக்கு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஹைஃபை ரெஸ்டாரண்ட்டை போய் சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குமோ அதே போல் இருக்கும். என்ன நம்பி தாராளமாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நறுக்கின பாதாம் பிஸ்தா வந்து தூவிக்கிறேன் டெக்கரேஷனுக்காக, பார்க்க அழகாக இருக்கணுன்றதுக்காக. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ரீமியாக இருக்குன்னு. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி இது. ஸோ அதனால் இதோட வீடியோ கிளிப்ஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ண எனக்கு தோணலை. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோவும் நான் அதில் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வீடியோவோட லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டடாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள். இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து சாக்லேட் சிரப்பு அப்புறம் நட்ஸ் எல்லாம் தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அப்படியே பக்காவாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற ஒரு ஃபீல் வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததற்கு ரொம்பவே நன்றி. வீடியோ கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.